Good morning children. இன்னைக்கு நம்ம GH digraph sounds பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து first sound of GH அது பார்க்க போறோம். இப்போ இந்த picture பாத்தீங்க அப்படினா இதுதான் first sound of GH. ஓகேவா? இப்போ இது பாருங்க எப்படி இருக்குன்னு வாயை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? இந்த GH வந்து எந்த சவுண்டும் கொடுக்காது. ஓகேவா? இப்போ இதுதான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் first example பார்க்கலாம். இப்போ இங்க light அப்படிங்கிற ஸ்பெல்லிங் இருக்கு. I GH க்கு sound கிடையாது. T makes a sound T. L-I-T. Light. ஓகேவா? Next example. Thigh. Thigh-னா தொடன்னு அர்த்தம். TH makes a sound நமக்கு ஆல்ரெடி தெரியும். TH makes a sound என்னது? Th. Th. I makes a sound I. GH க்கு இங்க சவுண்டே கிடையாது. அப்ப அதை மறந்துருங்க. Th. I. Thigh. Okay. Next example. Night. I GH க்கு சவுண்ட் கிடையாது. T. Night. I T. Night. Light. Thigh. Night. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். இப்போ I makes a sound E தானங்க மேம், இங்கே என்ன I சவுண்ட்லேயே வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது ஏன்னா GHக்கு முன்னாடி எப்போ I வந்தாலும் I வந்து I சவுண்ட்லேயே தான் இருக்கும். I ஐயாவே இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த GHக்கு முன்னாடி I வந்திருக்கு. இங்கே I மேக் அ சவுண்ட் ஈல சொல்லக்கூடாது. அப்போ I சவுண்டே தான் சொல்லணும். து ஐ தை. ஓகேங்களா? GHக்கு முன்னாடி I வந்துச்சுன்னா I ஐயாவே இருக்கும். I சவுண்டே தான் கொடுக்கும். GHக்கு சவுண்டே வராது. ஓகேங்களா? லைட், தை, நைட் படிச்சாச்சா? இப்போ நம்ம நிறைய செட் ஆஃப் வேர்ட்ஸ் கீழே கொடுத்துருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த செட் ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம படித்து முடிச்சிடலாம். ஓகேயா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் டைட். டு ஐ டு டைட். இப்போ நம்ம ட்ரெஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இந்த வேர்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வேர்டு நீங்களே படிக்கலாம். எஃப் மேக்ஸ் அ சவுண்ட். ஃபு. ஐ மேக்ஸ் அ சவுண்ட். நீங்கள் ஐயாவே தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஜிஹெச் இருக்கு இல்லையா? ஐக்கு அப்புறம் ஜிஹெச் வந்துச்சுன்னா ஐ மேக்ஸ் அ சவுண்ட் ஐயே தான். ஃபு ஐ டு ஃபைட். ஐ டு might. I T. Sight. I. High. Next word sigh. I. Sigh. Okay? இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா blends வரும். FL makes a sound. FL blend. L blend. FL makes a sound என்னது? Fl. Fl. I. Fly. GH க்கு sound கிடையாது. T makes a sound T. Flight. அடுத்தது R blends. BR makes a sound br. Br. I. GH க்கு sound கிடையாது. T. Br. I. T. Bright. Fright. Frightனா பயந்துக்கிறது. Fr. இதுவும் R blend தான். Fr. I. T. Fright. நெக்ஸ்ட் பாருங்க, 3 letter blend வருது. STR. STR makes a sound str. Str. AI makes a sound. நமக்கு ஏற்கனவே தெரியும். AI makes a sound A. Str. A. T. Straight. அடுத்தது naughty. In. AU makes a sound A. இதுவும் நமக்கு தெரியும். AU makes a sound A. AW makes a sound A. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதே தான். A. T. E. Naughty. Next one. Daughter. D. AU make a sound in A. T. A. Daughter. D. AU make a sound A. D. A. Da. GH க்கு sound இல்ல. T. ER make a sound Daughter. Neighbor. Daughter. நான் ஃபர்ஸ்ட்ல எல்லாம் சொல்றேன். Tight. Fight. Might. Sight. High. Way. Sigh. Flight. Bright. Fright. Straight. Naughty. AU makes a sound A. A. T. Y make a sound E. Naughty. Neighbor. Daughter. இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஹனிபி வந்து உங்களுக்கு ஒரு 3 ஸ்பெல்லிங் சொல்லி கொடுக்குது. இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. ஓகேங்களா? இதில் என்ன ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 ஸ்பெல்லிங் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா 8 ஸ்பெல்லிங் முன்னாடி நீங்கள் H போட்டிங்கன்னா ஹைட் வந்துடும். 8 ஸ்பெல்லிங் முன்னாடி நீங்கள் W போட்டிங்கன்னா
weight வந்துரும் height weight இது 8 8 height weight இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் ஓகே children இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் சவுண்ட் ஆஃப் ஜிஹெச்சில் இருக்கிற எல்லாத்தையும் தரோவாக நீங்கள் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணும் ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணும் ஓகே ஓகே குட்டீஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஜிஹெச்க்கு முன்னாடி வர ஐ வந்து ஐ சவுண்ட்லேயே வரும்னு நான் சொல்லியிருக்கேன் இப்போ இந்த ரெண்டு வேர்டு மட்டும் நான் ஏன் சொல்லி கொடுக்கல புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல மட்டும் வே நெய்பர் இந்த ரெண்டு வேர்டில் மட்டும் இந்த ஐ வந்து ஆஸ் யூஷுவல் இ சவுண்ட்லேயே வரும் ஓகேவா வ இ வே ஓகே நெக்ஸ்ட் வந்து நெய்பர் வேனா எடை போடுறது நெக்ஸ்ட் வந்து நெய்பர்னால் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க ஐ மேக்ஸ் அ சவுண்ட் இ நெய் ஜிஹெச்க்கு சவுண்ட் இல்லை நெய் ப ஓயூ மேக் அ சவுண்ட் நம்ம 4 சவுண்ட்ஸ் படிச்சிருக்கோம் ஔ ஓ ஆ ஊ 4 சவுண்ட் படிச்சிருக்கோம் இங்கே வந்து ஆ சவுண்டில் வருது இ ஜிஹெச்க்கு சவுண்ட் இல்லை ப ஏர் நெய்பர் வே நெய்பர் ஓகேங்களா இந்த ரெண்டு வேர்டுக்கு மட்டும் நான் சொன்ன ரூல்ஸ் ஃபாலோ ஆகாது இது முடிஞ்சால் நீங்கள் ஃபோனிக்ஸ் ரூல் சொல்லி படிக்கலாம் இல்லைனா இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம் பெஸ்ட்டு வந்து இதை மெமரைஸ் பண்ணிக்கோங்க இது சைட் வேர்ட்ஸ்னு வச்சுக்கோங்க மற்ற எல்லா வேர்ட்ஸும் நீங்கள் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐ வந்து ஜிஹெச்க்கு முன்னாடி வர ஐ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐ சவுண்ட்லேயே தான் வரும் இந்த மாதிரி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாத வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிக்கணும் பெஸ்ட்டு வந்து சவுண்ட் சொல்லி படிக்கக்கூடாது மெமரைஸ் தான் பண்ணிக்கணும் அதுதான் பெஸ்ட்டு அப்போ தான் கன்ஃபியூஷன் இருக்காது ஓகே குட்டீஸ்